வணக்கம் நண்பர்களே, மேசியா ஆடியோ கோயம்புத்தூர் சூலூரில் நம்ம கடை ஆர்விஎஸ் ஆயுர்வேத காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. 5.2 ஹெவி பவர்ஃபுல் லேம்ப் ஆடியோ டெஸ்டிங். ஆல் போர்டு நம்ம ஓன் போர்டு தான், நம்மளுடைய சொந்த போர்டு தான். வயரிங் எல்லாமே நீட்னஸாக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா ஒரு வயரிங் வச்சு தான் நம்ம ஆம்பிளிஃபயரோட குவாலிட்டி இருக்கும். எந்தளவுக்கு நம்ம வயரிங் தெளிவாக பண்ணுறோமோ அந்தளவுக்கு அந்த ஆம்பிளிஃபயரோட குவாலிட்டி இருக்கும். இப்போ ஏஆர்சியில் கனெக்ட் ஆகி ரன்னிங்கில் இருக்குது டிவியில். Thank you friends, thank you.